நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. 40,000 கன அடிக்கும் அதிகமாக தண்ணீர் செல்வதால் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் அறிவுறுத்தியுள்ளார். நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாகவே விட்டுவிட்டு பலத்த மழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக ராமநதி, கடானா நதி மூலமும் காட்டாற்று வெள்ளம் மூலமும் தாமிரபரணி ஆற்றுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அபாய கட்டத்தை எட்டவில்லை என்றாலும் இனிவரும் நாட்களில் நீர்வரத்து மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. எனவே ஆற்றின் கரையோர வசிக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் கேட்டுக் கொண்டுள்ளார். தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் வருவாய்த்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை மூலம் வழங்கப்படும் அறிவுரைகளை கேட்டு நிவாரண முகாம்களுக்கு சென்றுவிட வேண்டும் என பொதுமக்களும் தேவையான வசதிகளை உள்ளாட்சி நிர்வாகம் செய்து கொடுக்க வேண்டும் என்றும் ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார்.